தமிழகத்தில் கனமழை கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வானிலை அறிக்கை ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். கிழக்கு திசை காற்றின் வேகம் மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த மழை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்புண்டு. வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வருகிற டிசம்பர் 30ஆம் தேதி முதல் மழை தீவிரம் என்பது அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக இரவு நேரங்கள் டிசம்பர் 30ஆம் தேதி இரவு நேரங்கள் முதல் தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் படிப்படியாக மழையினுடைய அளவு அதிகரிக்கக்கூடும். இந்த மழை பொறுத்தவரை டிசம்பர் 30ஆம் தேதி ஒரு லேசானது முதல் மிதமான மழையாகவே இருக்கும். அதன் பிறகுதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பதிவாகும். இந்த கனமழை பொறுத்தவரை வருகிற டிசம்பர் 31ஆம் தேதி மற்றும் ஜனவரி 1ஆம் தேதிகளில் மேலும் மழை தீவிரமாகி கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை தொடரும். டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் தொடர்ந்து மிதமான மழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. இந்த மழை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களில் ஜனவரி 4ஆம் தேதி வரை தொடர்ந்து நீடிக்கக்கூடும். பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை பெய்தாலும் ஒரு சில இடங்களில் கனமழையும் தீவிரமாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். குறிப்பாக அதிகாலை நேரங்களில் அந்த லேசான பனிமூட்டம் என்பது காணப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மற்றபடி பகல் நேரங்களில் பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். டிசம்பர் 31 மற்றும் 1 ஆகிய தேதிகளில் வட தமிழக உள் மாவட்டங்களிலும் சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரை பதிவாகும். தென் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் குறைவாக உள்ளது. கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மட்டும் சற்று மிதமானது முதல் கனமழை வரை பதிவாகக்கூடும். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச வெப்பநிலை ஈரோடு மாவட்டத்தில் 33.2 டிகிரி செல்சியஸ் பதிவாகியிருக்கு. தமிழகத்திலேயே அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோடு மாவட்டத்தில் பதிவாகியிருக்கு. இன்றைக்கு வானிலை அறிக்கை நீங்கள் கேட்டீங்க. வானிலை பற்றிய தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள மறக்காமல் தமிழ் வெதர் நியூஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள்.